நம்ம மெக்கானிக் நண்பர்களுக்கெல்லாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன அப்படின்னா நம்ம கஸ்டமர் ஒருத்தங்க ஏசி ஆன் பண்ணும்போது பயங்கரமாக சவுண்டு வருது, ஜென்ரேட்டர் மாதிரி, என்னென்னு பாருங்கள் அப்படின்னாங்க. ஸோ நம்மளும் போய் பார்த்தோம், போய் ஆன் பண்ணி பார்த்தோம். ஆல்ரெடி அவங்க ஒரு வீடியோ அனுப்பியிருந்தாங்க. ஸோ நம்மளும் போய் பார்த்ததில் என்னாச்சு அப்படின்னா, நாங்கள் ஏதோ மேஜர் கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கும், கன்ஃபார்மாக ப்ளோயர் மோட்ரு அந்த மாதிரி எதாவது கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி போனோம். ஆனால் அங்கே போய் பார்க்கப்ப என்னென்னா, ஏசியை எப்போல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்கப்போ, நாங்கள் வருஷத்தில் ஒரு டைம் தான் உங்களை கூப்பிட்றோம், அது மாதிரி சம்மரில் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு திறந்து பார்த்ததில் என்ன அப்படின்னா, உள்ளே ஒரு குளவி போய் கூடு கட்டி இருந்துச்சுங்க. வேறு ஒன்றுமே இல்லை. அந்த குளவி கூடு அந்த பாடியோட டச் ஆகும்போது கம்ப்ளைண்ட் ஆகிருந்துச்சு. நீட்டாக குளவி கூடையும் எடுத்து விட்டு நம்ம சர்வீஸ் சார்ஜும் வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்லாம் இருந்துச்சுன்னா பாருங்கள்.